இல்லைனா வேறு ஏதாவது ஒரு மெட்டீரியல் ஒரு இன்செக்டோ அங்கே போய் படுது அப்படின்னும் போது அதில் அந்த சேஞ்சின் அந்த லைட் பீமு டிஃப்ரென்ஸ் ஏற்படும். அதை வந்து ஃபோட்டோடையோடு வந்து பார்த்திங்கன்னா ஓகே அந்த இன்டென்சிட்டி ஆஃப் லைட் வரல அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய உங்களுடைய FAS பேனலுக்கு உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துரும். ஸோ இது வந்து ஏதோ ஒரு இஷ்யூ இருக்குது, மேபி ட்ரூ அலாரமாக இருக்கலாம், மேபி ஃபால்ஸ். ட்ரூ ஃபால்ஸ் அது சொல்லாது, அது வந்து சேஞ்சஸ் இன் த லைட் இன்டென்சிட்டி. ஸோ என்னன்றதை அட்ரஸ் பண்ணுங்கன்ற ஒரு கமெண்ட்டை கொடுத்துரும். ஸோ இப்போ டிடெக்டர் வந்து நிறைய ஆக்டிவேட் ஆகுது. ஸோ ரீசனே ஒன்றுமே இல்லை அப்படின்னா என்னென்ன ரீசன்லாம் இருக்கும்? ஸோ அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட் அக்குமுலேஷன் ஆர் டர்ட் அக்குமுலேஷன். ஸோ டஸ்ட் ஆர் டர்ட் அக்குமுலேஷன் அப்படின்னா உங்களுடைய டிடெக்டர் உள்ள ஓகே அதுவும் ஒரு ஒன் ஆஃப் த ரீசன். ஸோ டிடெக்டர் சேம்பரை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சென்சிங் சேம்பர்லாம் இருக்கும்ல, அது உள்ளே இருக்கிற டஸ்ட்டும் ஒரு காரணம். ஸோ அதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி போட்டுறீங்க. பட் அப்படியும் இருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தவித ரீசனும் இல்லாமல் ஒரு அலாரம் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னா உங்களுடைய சீலிங்ஸ் ஏரியா, எபோவ் சீலிங் ஏரியா இல்லை ஃபால் சீலிங் ஏரியா இல்லை உங்களுடைய ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டஸ்ட்